ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். கனகராஜ், சங்ககிரி, சேலம் மாவட்டம். இன்றைக்கி நாம் பார்க்குற வீடியோ என்னென்னா, இந்த ஒரு சின்ன ஆம்பு தான், ஸ்டீரியோ ஆம்பு. ஒரு ஆட்டோவுக்காக நம்மக்கிட்ட கேட்டிருந்தாங்க. இது ஃப்ரண்ட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு வால்யூம் கண்ட்ரோல், ஒரு பேஸ் ட்ரிபிளுக்கான கண்ட்ரோல், பேஸுக்கான கண்ட்ரோல், ஒரு ட்ரிபிளுக்கான கண்ட்ரோல். பகாரியா யூஎஸ்பி போர்டு நம்ம இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். உள்ளே அப்படின்னு பார்க்க போகும்போது நம்மளுடைய கேஎம்எஸ் உடைய பஸ் பீட்டி யூஸ் பண்ணியிருக்கோம். இதனோட ரிசல்ட் சூப்பராக இருக்கும். ஆட்டோவில் கண்டிப்பாக நல்லா இருக்க போகுது, நல்லாவே இருக்கும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கேஎம்எஸோட PA006 அப்படின்ற 4440 ஐசி போர்டு யூஸ் பண்ணியிருக்கோம். ஹீட்ஸிங் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் திக்னஸான ஹீட்ஸிங் நான் போட்டிருக்கேன். அதேமாதிரி ஹைட்டும் கொஞ்சம் சேர்ந்த போய் போட்டிருக்கேன். ரெகுலேட்டர் ஆன்போர்ட்லேயே கொடுத்துருக்கேன். இது நம்ம கேஎம்எஸோட தயாரிப்பு. டிசைன் நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். செட்டு பார்த்திங்க அப்படின்னா ஈஸியாக வேலை முடியும். இந்த போர்டு பார்த்திங்க அப்படின்னா இதுதான் ஃபஸ்ட்டு போர்டு. இந்த போர்டு வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் ஐசி இதில் நான் ஒரிஜினல் அப்படின்னு இப்போது கிடச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய ஐசி தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இண்டியான்னு போட்டு வர அந்த ஐசி யூஸ் பண்ணியிருக்கேன். அது காஸ்ட் வைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த போர்டாக வாங்கும் பொழுது நம்மக்கிட்ட கண்டிப்பாக கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இது நான் டிரைவராக கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கேன். ஏன்னா அவங்கவுங்க ஒவ்வொருத்தர் என்ன ஐசி அவங்களுக்கு விருப்பம் இருக்குதோ அல்லது கிடைக்குதோ அதை வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. அப்படி தான் 2-3 பேர் கேட்டாங்க டிரைவராக கொடுங்கன்னு. ஸோ அதனால் அதே மாதிரி கொடுக்கலாம் அப்படின்ட்டு என்னோடய பர்சனல் யூஸுக்கு நான் யூஸ் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரிஜினல் ஐசியை நான் யூஸ் பண்ண போகிறேன். இதில் சொல்கிறதுக்கு அப்படின்னா அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த 4440 போர்டோ அல்லது இந்த பஸ் பீட்டி போர்டோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நன்றி.